नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय बोधले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यतादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, இஸ்கான் மங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் பணிவன்போடு உங்கள் கிருஷ்ணன்தாசன் இந்த 13வது அத்தியாயத்திற்கான பகவத்கீதைக்கு பணிவோடு வரவேற்கின்றேன். அனைவருக்கும் அந்த கண்ணனுடைய அருள் பரிபூர்ணமாக கிட்டட்டும் என்று வேண்டிக் கொண்டு, அந்த கண்ணனுடைய பரிபூர்ணமான அருளோடு அவனுடைய ஆசியினோடும் மற்றும் குருவினுடைய ஆசியினோடு இன்று அத்தியாயம் 13 பார்ப்போம். நாம் எப்பொழுதும் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி குரு ஸ்துதி சொல்லி ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒரு தடவை சொல்லி ஆரம்பிப்போம். இன்னைக்கு அதே போல சொல்லி ஆரம்பிக்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। இன்று நாம் பார்க்க இருப்பது அத்தியாயம் 13 க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். அதாவது இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இயற்கைனா என்ன, அந்த இயற்கையை அனுபவிக்கிறது யாரு, அதோடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போறது 13வது அத்தியாயம், சாப்டர் 13. பக்தி உச்சம் என்றால் பக்தி தான் சிறந்ததுன்னா ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது. நல்லா இது பகவத்கீதையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, யாராவது உங்ககிட்ட பகவத்கீதையை பத்தி கேட்டாங்கன்னா நீங்க நல்லா தெளிவா சொல்லலாம். பகவத்கீதை மொத்தம் 18 அத்தியாயங்கள் உள்ளது. பகவத்கீதை மொத்தம் 18 அத்தியாயங்கள், 700 ஸ்லோகங்களை உள்ளடக்கியது. இந்த 18 அத்தியாயங்களை 6 6 6 முதல் 6 பக்தி யோகம், அதாவது கர்மயோகம். 1லேருந்து 6 கர்மயோகம், 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். அதான் இங்க கேக்குறாங்க. பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயம், இப்போ ஃபர்ஸ்ட் லேயர்ல வச்சிருக்கணும் ஞானம், பக்தி தான் பக்தியை கடைசியை கொண்டு போய் வச்சிருக்கணும்னு கேக்குறாங்க. உண்மையில் 1லேருந்து 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது, அதாவது கர்மயோகத்தின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவதுன்றது சொல்றது. கடைசி
6 நடுவுல இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னா 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம். கடைசி 6 அதாவது என்னன்னா 7ல இருந்து 13ல இருந்து 18 வரைக்கும் 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். 12வது அத்தியாயத்திலே பகவான் தெளிவா சொல்லிட்டாரு, எப்படி பிறப்பிறப்புல இருந்து உங்களை நான் பாதுகாக்கிறேன். பக்தி யோகம் நல்ல முதல் 6 1ல இருந்து 6 வந்து கர்ம யோகா, 7ல இருந்து 12 நேத்து வரைக்கும் நம்ம 12 வரைக்கும் பார்த்திருக்கோம். 12ல தெளிவா சொல்லியிருக்காரு, என்னை சரணாகதி அடைகிறவங்கள நான் எப்படி விடுதலை பண்றேன்னு பக்தி யோகத்துடைய உச்ச நிலையை கொண்டு போயிட்டேன். 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். ஞானம் எதுக்காக ஞான யோகம் சொல்றாங்கன்னா, ஞானம் வேணும் எல்லாருக்குமே. 2 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தேவை, ஞானம் வைராக்கியம். இது ரெண்டும் வந்து பக்தி அடையறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. ஒரு கதையே இருக்கு, நான் பின்னாடி சொல்றேன். ஞான வைராக்கியம் எதுக்கு தேவைன்றத சொல்றேன். இந்த ஞானம் எதுக்காக தேவைன்னு பாத்தீங்கன்னா, மாயாவிலிருந்து நம்மை பாதுகாக்கும். சரிங்களா? ஞானம் பகவானை பத்திய ஞானத்தை கிடைக்க கிடைக்க கிடைக்கணும்னா மாயையிலிருந்து நம்மளை வந்து விடுபடும். இது வந்து என்ன பண்ணும், நம்மளை வந்து பகவானை நோக்கி செலுத்துறதுக்கான இது. ஞானத்தை எப்படி அடைவீங்க? பகவத்கீதை, பாகவதம் இதை போன்ற பல நூல்களை படிச்சு ஞானத்தை பெறுவீங்க. இது வந்து என்ன பண்ணும், பக்தியை அடையறதுக்கான வழிமுறைகள். பக்தியை அடையணும்னா என்ன பண்ணும், முதல்ல ஞானம். ஞானம்ன்றது வந்து என்னன்னா நாலேஜ் ஆஃப் காட். அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா வைராக்கியம். சரிங்களா? எது செய்தாலும் வந்து ஒரு உறுதியோட செய்யறது. அப்புறம் பக்தி கிடைக்கும். இந்த பக்தி கிடைச்சதுன்னா அடிஷனலா வந்து உங்களுக்கு முக்தி கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது 13ல இருந்து 18 என்ன பார்க்க போறோம்னா ஞான யோகம். 1ல இருந்து 6 கர்ம யோகத்தை பார்த்தாச்சு, நிஷ்காம கர்ம யோகத்தையும் பார்த்தாச்சு. 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், பக்தி யோகத்துடைய உச்சத்தையும் பார்த்தாச்சு. இப்ப ஞான யோகம், ஞானத்தை விருத்தி செய்து பகவானை எவ்வாறு அடைவது. இப்ப வந்து மொத்தம் 6 கேள்விகள் கேட்கிற அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் கேள்வி கேட்கதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பிரகிருதினா என்ன, புருஷனா என்ன, 2வது கேள்வி. 3வது கஷேத்திரனா என்ன, கஷேத்திரங்கன்னா என்ன, ஞானம் அறிவுனா என்ன, நேயம் அறிவின் இலக்குனா என்ன, இப்படின்னா என்னன்றத வந்து அவர் வந்து கேட்கிறாரு. பகவான் பதில் சொல்றாரு, பிரகிருதினா வந்து இயற்கை. சரிங்களா? பிரகிருதின்றது வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ், அந்த மெட்டீரியல் நேச்சர். இது புருஷா அனுபவிக்கிறது. இந்த மெட்டீரியல் நேச்சர் யாரு அனுபவிக்கிறது? நம்ம தானே அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதான் வந்து அனுபவிப்பவர். கஷேத்ரா, கஷேத்ரா எதை வச்சுட்டு அனுபவிக்கிறோம்? இந்த உடலை வச்சுட்டு அனுபவிக்கிறோம், சரீரம். சரிங்களா? கஷேத்திரங்கனா, கஷேத்திரங்கனா இந்த உடல் உள்ளார யாரு இருக்கா? ஆத்மா இருக்கார். ஆத்மா இருக்காரு. ஆத்மா கூட யாரு இருக்கா? பரமாத்மா இருக்காரு. அவர் வந்து எல்லா உடலிலும் தெரிந்தவர். கஷேத்திரங்கனாவா, கஷேத்திரங்கனா ஆத்மா. கூடவே என்ன பரமாத்மாவும் இருக்காரு. நமக்கு நம்ம உடம்பு மட்டும்தான் தெரியும், ஆனா பரமாத்மாவுக்கு எல்லா உடம்பும் தெரியும். ஞானம். சரிங்களா? ஞானம்ன்றது எது உண்மையான ஞானம்? கஷேத்ரா மற்றும் கஷேத்திரங்கனாவை, இந்த உடலை பத்தியும் இந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மாவை பத்தியும் தெரிஞ்சுக்கூடியதான் வந்து ஞானம் அறிவு. நேயம், நேயம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மாவே. இதுதான் வந்து அறிவின் இலக்கு. ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன? பரமாத்மா. நமக்குள்ளார இருக்க பரமாத்மாவை தெரியும். இதுதான் வந்து இவர் கேட்ட கேள்வி. மொத்தம் 6 என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் எலமெண்ட்ஸ், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மெட்டீரியல் எலமெண்ட்ஸ். 2வது பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல், உடலுக்குள்ளார என்ன இருக்குன்னா ஆத்மா, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னா பரமாத்மா. இதை வந்து அறிஞ்சிக்கிறதுக்கு என்ன தேவைன்னா ஞானம். முடிவான இலக்கு என்னன்னு அறிவு. அறிவு எதுக்காக நம்ம அறிவை இந்த ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த பரமாத்மாவை வந்து நம்ம உணர்றது. இது இந்த கேள்விகளுக்காக பகவான் வந்து இந்த சாப்டர் ஃபுல்லா பதில் சொல்றார். 6 கேள்விகள் கேட்டிருக்காரு. இந்த சாப்டர் ஃபுல்லா 6 கேள்விகளுக்கான பதில் சொல்வார். அர்ஜுனோவாஷ பிரகிருதிம் புருஷம் சைவ கஷேத்ரம் கஷேத்ரஞம் ஏவச ஏகத்வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. அர்ஜுனோவாஷ பிரகிருதிம் புருஷம் சைவ கஷேத்ரம் கஷேத்ரஞம் ஏவச ஏகத்வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவானுவாஷ இதம் ஷரீரம் கௌந்தேய கஷேத்ரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேதி தம் பிராஹு கஷேத்ரஞ இதி தத்விதஹ. ஸ்ரீ பகவானுவாஷ இதம் ஷரீரம் கௌந்தேய கஷேத்ரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேதி தம் பிராஹு கஷேத்ரஞ இதி தத்விதஹ. அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு, பகவான் வந்து பதில் சொல்றார். அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கனா என்ன? இயற்கனா பிரகிருதி. அனுபவிப்போம், அந்த இயற்கையை அனுபவிக்கிறது யாரு? புருஷ, நாம தான். களம், களம்னா என்ன? இந்த உடல். களத்தை அறிபவன் யாரு? ஆத்மா. அறிவுனா என்ன? ஞானம். இதெல்லாம் வந்து கேள்வியா கேட்கிறார். அறியப்படும் பொருள் ஞேயம். இது அந்த அறிவு வந்து எதை வந்து அறியணும்? ஞேயம். ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். இப்ப எல்லாருக்குமே அந்த நாலேஜ் வந்திருக்கும். எல்லாமே பிராக்கெட்ல கொடுத்துட்டோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் தான் களம். சரிங்களா? இந்த பாடி தான் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுது. நமக்கு இந்த உடல் வந்து ஒரு வாகனம் போல. இந்த வாகனத்தை வச்சுதான் நம்ம வந்து என்ன பண்றோம்? டுவர்ட்ஸ் பகவானை நோக்கி போறோம். இந்த உடல் வந்து களம், கஷேத்ரா. அழகி உடலை அறிபவன், களத்தை அறிபவன். இந்த களத்தை அறிபவன் க்ஷேத்திரங்க. யாரு அறிகிறா?
ஆத்மா தான் பாக்குது, எல்லாத்தையும் வந்து அறியுது. இதான் வந்து கஷேத்திரங்க என்று அழைக்கப்படுதுன்னு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு விளக்கம் கொடுக்கிறார். கஷேத்ரஞம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத கஷேத்ர கஷேத்ரஞோ ஞானம் யத்த ஞானம் மதம் மம கஷேத்ரஞம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத கஷேத்ர கஷேத்ரஞோ ஞானம் யத்த ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். நீ மட்டும் ஆத்மா மட்டும் வந்து உன்னை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்காத, நானும் எல்லா உடலும் அறிபவனா உள்ளேன் என்பதை புரிந்து கொள். நீ உன்னோட உடம்ப மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும், உன்னோட ஆத்மா உன்னோட உடம்ப மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா நான் பரமாத்மா, எல்லாருடைய உடம்பையும் புரிஞ்சுக்க முடியும் என்பதை புரிந்து கொள். உடனையும் அதனை அறிபவனையும். சரியா? நீ வந்து என்ன பண்ற, உடம்ப மட்டும் அறிஞ்சுக்கிட்டு இருக்க, உடலை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டனா யூ ஆர் இன் த மெட்டீரியல் கான்சியஸ்னஸ். உடலையும் அதனை அறிபவன், அந்த உடலை தெரிஞ்சுக்கிறவன் யாரு புரிந்து கொள்வதே ஞானம், பரமாத்மா. இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா ஆத்மாவுக்கு வந்து என்னன்னா மெட்டீரியல் நாலேஜ் இருக்கு. இந்த உடலையும் பரமாத்மாவையும் சேர்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து அதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. யார் ஒருத்தவங்களுக்கு இந்த பரமாத்மா ஞானம் கிடைக்குதோ அவங்களே ஞானி, உண்மையான ஞானின்னு சொல்லி. இதுதான் உண்மையான ஞானம்ன்றது பகவான் சொல்றாரு. எது உண்மையான ஞானம்ன்றது அவர் அறிவிக்கிறார். நீங்க படத்துல பாக்குறீங்க, நம்ம இங்க ஒருத்தர் வந்து மனசுக்குள்ளார ஒண்ணு திங்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா பாருங்க, பக்கத்திலே வந்து யாரு பரமாத்மா உட்காந்து நம்ம என்ன திங்க் பண்றோம்னு பக்கத்துல இருக்க யாருக்கும் தெரியாது. ஆனா பரமாத்மாவுக்கு வந்து உள்ளார அந்தரியாமையா இருக்கவருக்கு எல்லாமே தெரியும். தூக்கத்திலே இருக்கும், பணம், செல்வம், பெண் சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கும். அது வந்து பகவானுக்கு தான் இருக்கு, எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, ஃபுல்லா வந்து ரெக்கார்டிங் சிஸ்டத்துல இருக்கு. அடுத்தது தூக்கத்திலே வந்து நம்ம என்னென்ன பண்றோமோ, இது இந்த உடலை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா பரமாத்மா நம்ம உடம்பையும் தெரியும், சுத்தி இருக்கிறவங்களுடைய உடல் யார் யார் என்னென்ன திங்க் பண்றாங்கன்றத முதல் கொண்டு எல்லாமே தெரியுன்றத பகவான் சொல்றார். ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्र पदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्र पदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிவோனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இதெல்லாமே முனிவர்கள் வந்து ரொம்ப நமக்கு வந்து இந்த ஆத்ம ஞானம், பரமாத்ம ஞானம் எங்க பாத்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்துக்கே ரொம்ப உரியதுங்க. அதாவது வந்து எல்லா ஞானிகள் மகான்கள்லாம் வந்து ரொம்ப தெளிவா எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதான் வந்து சொல்றாங்க இல்ல வேதாந்த சூத்திரம். இந்த வேதாந்த சூத்திரத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிரம்மசூத்திரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பல பேர் வந்து பாஷ்யம் எழுதியிருக்காங்க. பாஷ்யம் பாத்தீங்கன்னா வந்து உரை எழுதியிருக்காங்க. ஸ்ரீபாத ஆதி சங்கராச்சாரியார், ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியார், இப்படி பல பல ஆச்சாரியர்கள் வந்து இதுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. அவங்கதான் வந்து இந்த ஞானத்தையே நம்ம கொடுத்திருக்காங்க. ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, அப்புறம் வந்து இந்த பிரகிருதினா என்ன, இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள உறவு என்ன, இதெல்லாம் வந்து வேதாந்த சூத்திரம், அதாவது பிரம்மசூத்திரம். பிரம்மசூத்திரத்துக்கு வந்து உரை எழுதுறாங்க ஆச்சாரியர்கள். இஸ்கான்லயும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது வந்து கோவிந்த பாஷ்யம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஸ்ரீ பாஷ்யம், மகாலட்சுமி தாயாருடைய பாஷ்யம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, இந்த உடல்னா என்ன, இந்த பிரகிருதினா என்ன, இதெல்லாம் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பாரத தேசத்துக்கே உண்டான ஒரு சொத்து. இந்த சொத்து காலத்தால மறைக்கப்பட்டுடுச்சு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா பகவானுடைய ஒரு அருளால எல்லாருக்கும் இது கிடைக்கப்படுது. எல்லாருக்கும் இந்த ஞானம் இருக்கணும். நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. இதுதான் ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். பகவத்கீதையை வந்து முதல் இதுவே அதுதான், நான் ஆத்மா, நான் இந்த உடல் அல்ல. இந்த உடல் தான் அனைத்தையும் அனுபவிக்கிறத தவிர ஆத்மா எதையும் அனுபவிக்கல. அப்ப ஆத்மாவோட வேலை என்ன? ஆத்மாவோட வேலை பகவானுக்கு தொண்டு செய்யறது, பக்தனுக்கு தொண்டு செய்யறது. இதுதான் வந்து ஆத்மாவுடைய வேலை. உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா உணர்றது தான் ஆத்மாவுடைய வேலை. அந்த பரமாத்மாவால அவனுடைய உடலையும் உணர முடியும், அந்த ஆத்மாவையும் உணர முடியும், மற்றும் சுத்தி இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும் உணர முடியும், சுத்தி இருக்கக்கூடிய ஆத்மாக்களையும் அந்த பரமாத்மாவால உணர முடியும். இதுதான் வந்து உண்மையான பிரம்ம ஞானம்ன்றது. இப்ப பாத்தீங்கன்னா 5 நிலைகள் இருக்கு. 5 நிலையில வந்து பிரம்ம வந்து உணரலாம். பிரம்மனை உணர்தல் வந்து அதாவது வந்து அந்த பகவானை வந்து உணர்றது வந்து 5 நிலைகள் இருக்கு பிரம்மா உணர்றதுல. அன்னமயா, அன்னனாலே எல்லாருக்கும் தெரியும் உணவு. சரிங்களா? உணவை சார்ந்து வாழுதல்.
பௌதிகமாக இறைவனை வந்து பகவானே நீ தான் எனக்கு வந்து உணவு கொடுக்குற, இறைவனை வந்து உணவு ரூபமா அன்னமயமா வந்து வழிபடுறது, இதான் பௌதிகமான ஒரு உணர்வு. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இறைவன் தான் வந்து உணவா இருக்கான், அன்னமா இருக்கிறதே இறைவன் தான் இருக்கான்றது அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிராணமய கோஷம். பிராணமய கோஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து உயிர், ஆத்மானா என்ன, இந்த உயிரின் அறிகுறிகள்னா என்ன, இந்த உயிர் எங்க இருக்கு, இதை வந்து பத்தி தெரிஞ்சுக்கிறது அடுத்த ஒரு ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் வந்து பாடிலி ஸ்டேஜ். அதை விட்டு அப்புறம் என்ன பண்றோம், அப்படியே ஆத்மா ஸ்டேஜ். அப்படியே ஆத்மான என்ன, உயிர்னா என்ன, உயிரோடைய உண்மை என்ன, உயிரின் நிலை ஆத்மானா என்னன்றது இது பண்றோம். அப்படியே லைட்டா அப்படியே கொஞ்சம் மேல போறோம். ஞானமயா, ஞானம், திங்கிங்னா என்ன, உணர்தல்னா என்ன, விரும்புதல்னா என்ன, மனம்னா என்ன, இப்படி வந்து என்னன்னா ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது. முதல் நிலையில உடல்ல இருக்கும், இந்த உடலுக்குள்ளார என்ன இருக்கு, ஆத்மா உயிரோட நிலை என்னன்னு பாக்குறோம். அப்புறம் ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறோம். ஞானமயா, அதுவும் மனோமயா, மனத்தை பத்தி மனதினுடைய நிலையை உணர்ந்துக்கிறோம். அப்படியே கொஞ்சம் அப்படியே மேல போறோம். மேல போனோடனே விஞ்ஞானமயா, இதுதான் பிரம்மனை உணரக்கூடிய நிலை. பிரம்மம்னா என்ன, இந்த பரமாத்மானா என்ன, முதல்ல ஆத்மா உணர்ந்தோம், அப்புறம் வந்து பரமாத்மானா என்ன, மனம், இந்த உயிரினுடைய அறிகுறிகள் என்ன, இதை அப்படியே தாண்டி அப்படியே வெளியில போறோம். விஞ்ஞானமயா, இந்த பிரம்மத்தை உணர்றோம். அப்படியே மேல போனா அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா ஆனந்தமயா. இந்த ஆனந்தமயம் தான் வந்து என்னன்னா வந்து பரிபூர்ணமா வந்து பகவானை உணர்றது. பாத்தீங்களா, பாடி, அப்புறம் வந்து ஆத்மா, ஞானம், அப்புறம் பரமாத்மா, அப்புறம் வந்து த கிருஷ்ணா, த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். இந்த பூர்ணம், இதுதான் வந்து 5 நிலைகள்ல நம்மளுடைய அறிவின் நிலை, பிரம்மனை உணரக்கூடிய நிலைகள் சொல்லிட்டு யார் சொல்லியிருக்க, இதெல்லாம் வந்து பிரம்ம சூத்திரத்துல, இதெல்லாம் வந்து வேதாந்த சூத்திரங்கள்ல வந்து தெளிவா சொல்லப்பட்டு இருக்கு, பகவானை அந்த பிரம்மனை எப்படி உணர்றதுன்னு சொல்லிட்டு. மகாபூதான் அகங்காரோ புத்திரவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சேந்திரிய கோஷரஹ இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதாசேதனா திருதி ஏகச்சேத்ரம் சமாசேன சவிகாரமுதாகிருதம். மகாபூதான் அகங்காரோ புத்திரவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சேந்திரிய கோஷரக இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதசேதன திருதி ஏகக்ஷேத்ரம் சமாசேன சாவிகாரம் உதாகிருதம். பஞ்சபூதம் எல்லாருக்குமே தெரியும், அகங்காரமும் தெரியும், புத்தி, அவ்யக்தம், 5 புலன்கள், மனம், விருப்பு வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திடனம், இவெல்லாம் வந்து என்னன்னா செயல்களின் களம் பாத்தீங்கன்னா மெட்டீரியல், இதெல்லாமே வந்து மெட்டீரியல் எலமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து செயல்களின் களம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுலதான் வந்து மனிதன் மாட்டிட்டு இருக்கான். இந்த களம், இந்த அதாவது வந்து என்ன சொல்றது பாருங்க, ஒரு பிளேயர் விளையாடுறாரு பாத்தீங்களா, ஃபுட்பால் கோர்ட் காட்டிருக்காங்க. இந்த களத்துலதான் என்ன பண்ணுது, நம்மளுடைய ஆத்மா வந்து சிக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்மா வந்து இந்த களத்துக்குள்ளார பஞ்சபூதத்துல மாட்டிட்டு இருக்கு, அகங்காரத்துல இருக்கு, புத்தியில இருக்கு, இந்த புலன்கள் கிட்ட மாட்டிட்டு இருக்கு, 10 புலன்கள், அப்புறம் வந்து விருப்பு வெறுப்பு, இன்ப துன்பம், இதெல்லாமே வந்து மாட்டிக்கிட்டு இந்த களத்துலதான் சிக்கிட்டு இருக்குதான். இந்த வந்து 5 இது முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த ஆத்மா அப்படியே உட்கார்ந்துருக்கு பாருங்க, ஆத்மா வந்து பின்னாடி உட்கார்ந்துட்டு சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திரார்ஜவம் ஆச்சாரியோ பாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரக இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திரணி பிஸ்வங்க புத்திரதார கிருகாதிஷு நித்யம் சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோ பக்திஷு மயி சானன்ய யோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்த தேஷு சேவித்வம் அரதீர்ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் ஏத ஞானம் இது புரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அந்யத. அதாவது வந்து பகவான் சொல்லி ரொம்ப பெருசா தான் இருக்கு, இருந்தாலும் இது பண்ணிக்குவாங்க. ஞானம், எதெல்லாம் ஞானம்னு சொல்லிட்டு சொல்றாரு. நமக்கு யார் ஞானின்னு பாத்தீங்கன்னா அடக்கமா இருக்கணும்ன்றாங்க, கர்வம் இருக்கக்கூடாது, தனக்கு எல்லாம் தெரியும். அகிம்சைன்னு பாத்தீங்கன்னா 2 விதத்துல இருக்கு. அகிம்சைனா உயிரை கொல்றது மட்டும், உயிரை கொல்லாம இருக்கிறது மட்டும் அகிம்சை கிடையாது. பிறர் உள்ளங்களை துன்புறுத்துவதிலும் ஒரு விதமான அகிம்சை தான். ஏன்னா நமக்கு 2 பாடி இருக்கு. ஒண்ணு நான் சொல்லியிருக்கேன், கிராஸ் பாடி, சட்டில் பாடி. ஸ்தூல உடல், சூக்கும உடல். ஸ்தூல உடல் தான் வந்து என்னன்னா வந்து அழியக்கூடிய, அதை நம்ம வெட்டுறவங்களை வந்து என்ன சொல்றோம், நான் வெஜிடேரியனா இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா பல நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், சூக்கும உடல், அவங்களோட மனதை வேதனைப்படுத்துறோம் பாத்தீங்களா, அதுவுமே வந்து ஹிம்சை தான் சொல்றாங்க. அதனால வந்து மனதையும் உடலையும் நம்ம வந்து வேதனைப்படுத்துறோம். பொறுமையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, சரிங்களா. எல்லாரும் இன்னைக்கு குருன்னு சொல்லிக்கிறாங்க, அந்த குரு பரம்பரையில வர்றவங்கள நீங்க அணுகணும். தூய்மையா இருக்கணும். தூய்மைன்றது 2, புறம் தூய்மை, அகம் தூய்மை, சரிங்களா. புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் அறியப்படும் வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. தளராமை, எப்பயும் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டோட இருக்கணும். சுய கட்டுப்பாடு, டிசிப்ளினா இருக்கும். புலனுணர்ச்சி பொருள்கள், ஏதாவது வந்து இந்த பாடி கான்செப்ட்ஸை விடணும். பொய் அகங்காரம்,
பிறப்பிறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், இதெல்லாம் எப்படி மாறிட்டு இருக்குன்னு பார்க்கணும். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து எல்லாமே இருக்கும், சரிங்களா? எல்லாமே இருக்கும். ஆனா அதுல பந்தப்பட்டுட்டோம்னா என்ன பண்ணுவோம், இந்த இதுல இருந்து நம்ம வெளியில போக முடியாது. விருப்பு வெறுப்புகள்ல சமநிலை, விருப்பம் கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது. என் மீதான நித்தியமான கலங்கமற்ற, என் மேல பக்தி வச்சிருக்கணும்ன்றார். தனிமையான இடங்கள்ல வாழ விரும்புறது, எப்பயும் கும்பலோட வந்து இது பண்ணிட்டு இருக்க, தனிமையான இடத்துல இருந்து என்னை பத்தி திங்க், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன்னா எப்ப பார்த்தாலும் பொருளை பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மள பகவானை நோக்கி போக விடாம பண்ண. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்மானா என்ன, ஆத்ம ஞானம்னா என்ன, பரமாத்ம ஞானம்னா என்ன, பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, சரிங்களா? எது உண்மை, எது யார்தான் பகவான், பகவானே சொல்லியிருக்காரு பகவத்கீதையில். இவை அனைத்தையும் நான் இது எல்லாத்தையும் நான் டிக்ளேர் பண்றேன். I hereby declare that all the above mentioned items are ஞானா, knowledge. Other than this all are ignorance சொல்றார். எல்லாமே அறியாமைன்னு சொல்றார். நம்மளே பார்த்துக்க வேண்டியதா, நம்ம அறியாமையில இருக்கமா ஞானத்துல இருக்கமான்றத பகவான் இதுதான் ஞானம்ன்றாரு. ஒரு ஞானினா எப்படி இருக்கணும்ன்றத இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஞாத்வாமிருதமாஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதோச்யதே. ஞேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஞாத்வாமிருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதோச்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ. ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. நமக்கு வந்து நீ எதை சாப்பிட்டனா அமிர்தத்தை சாப்பிட்ட போல உனக்கு ஆனந்தம் வருமோ, அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். அந்த அறியப்படும், நீ வந்து எதை சாப்பிட்டா வந்து அமிர்தத்தை சாப்பிடுவியோ அதை அந்த பொருள் சொல்ற. ஆரம்பம் இல்லாதும் எனக்கு கீழ்பட்டதும், சரிங்க, அதுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது, பிரம்மன், சரி, ஆத்மா. இந்த ஆத்மா வந்து எவர் லாஸ்டிங், எட்டர்னல் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர். நேத்து இருந்தது, இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, எப்பயுமே இருக்கும். இந்த உடல் தான் மாறிட்டு இருக்கு. இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குது. இந்த ஆத்மா வந்து என்ன, ஆத்மா வந்து பாடிக்குள்ளார இருக்கு. இந்த முக்குணங்களால் செயற்கையினால இந்த உடம்போட பந்தப்பட்டிருக்க தவிர இந்த ஆத்மா எதுக்குள்ளாரையும் இன்வால்வ் ஆகுறது இல்லை. அதோடைய கர்ம பந்தத்தினால வருது ஜட செயல்கள். அதாவது வந்து இந்த ஜட குணங்களால, முக்குணங்களால இங்க இந்த கர்ம பந்தங்களை செஞ்சுட்டு அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கின்றார். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குண குணபோக்த்ருச்ச. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது, அவர்கிட்ட புலன்கள் இல்லைன்றார். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்ற எல்லா உயிரினங்களும் பாதுகாக்கிறார். எங்க உள்ளார உட்கார்ந்துருக்காரு, அவங்களோட விஷஸ் சாட்டிஸ்ஃபை பண்றார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர்கிட்ட புலன்கள் கிடையாது, அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இயற்கையின் குணங்களுக்கு, அதாவது முக்குணங்கள்ல வந்து அவர் என்னைக்குமே மாட்ட மாட்டார். ஆனா அவர் தான் எல்லாத்துக்கும் எஜமானர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பரமாத்மா தான் வந்து எல்லா புலன்களும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. எல்லாமே வந்து அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. இந்த உயிர்வாழிகளுடைய எண்ணத்தை, அடுத்த பிறவி வந்து அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு பக்கத்திலே இருந்து பாக்குறாரு. அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றி வச்சு கடைசியில ஏதாவது ஒரு ஜென்மத்துல என்னை திரும்பி பார்த்து என்னை வந்து அடைய மாட்டானான்ற ஏக்கத்துல உள்ளார உட்கார்ந்துட்டு இருக்காரு. பகிரந்தஷ பூதானாம் அசரம் சரம் ஏவச சூக்ஷ்மத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே சதத். பகிரந்தஷ பூதானாம் அசரம் சரம் ஏவச சூக்ஷ்மத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே சதத். பரம உண்மை எல்லா உயிர்வாழின் உள்ளும் புறமும் உள்ளார். நல்லா தெரிஞ்சுக்கணும், பகவான் வந்து உள்ளார மட்டும் இல்ல, வெளியிலும் இருக்கார். நீக்க மர துணிலும் இருக்கார், துரும்பிலும் இருக்கார். இன்னைக்கு பிரகலாத மகாராஜ் சொன்னார் பார்த்தீங்களா, அதே போல உயிர்வாழின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாத ஜட பொருள்ல பார்த்தாலும் உயிரில நினைச்சு கூட அதுக்குள்ளாரையும் பகவான் தான் இருக்கார். அவர் சூட்சுமமானவர், சரிங்களா? அவரை நம்மளால பார்க்க முடியாது என்பதை ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்படும். இதுதான் இன்னைக்கு சயின்ஸுக்கும் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் உள்ள விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். விஞ்ஞானிகள் கேட்கறாங்க, காட்டுங்க, ஆத்மாவை காட்டுங்கன்றாங்க. உயிர் போயிடுச்சுன்னு ஒத்துக்கிறாங்களே தவிர ஆத்மா இருக்குன்றதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் சூட்சமானவர், சரிங்களா? சூட்சமத்தை நம்மளால சாதாரண ஒரு வைரஸே நம்ம கண்ணு கொண்டு பார்க்க முடியல. இன்னைக்கு ஒரு வைரஸ் நம்ம ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சாமானிய ஒரு வைரஸே நம்மளால பார்க்க முடியல. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். அவரை வந்து அவ்வளவு எளிதில் வந்து பாத்திர முடியும். நீ விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அது விஞ்ஞானத்தை கொண்டு மெய்ஞானத்தை பாக்குறாங்க, முடியாது. மெய்ஞானம், சரிங்களா, ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொண்டுதான் வந்து என்னன்னா சயின்ஸை வந்து நம்மளால ஆராய்ஞ்சா எல்லா உண்மைகளும் தெரியும். இன்னைக்கு அப்படியே ரிவர்ஸா இருக்கிறதுனாலதான் மனிதன் வந்து இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ்ல மாட்டிட்டு அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
மிக மிக தொலைவில் இருப்பணும். எங்க இருக்காரு? வைகுந்தா பிளானட்ஸ்ல இருக்காருன்னு சொல்றாங்க. சரிங்களா? அவர் அனைவர் அருகிலும் உள்ளார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதாவது ஒரு கண்ணு நிமிஷம் கூட நம்மளை விட்டு விலகிறது இல்லை. எங்க உள்ளார பரமாத்மா உள்ளார உட்காந்துட்டு இருக்காரு. பல பேர் சொல்லுவாங்க மேல இருக்க பரலோகத்துல இருக்கிறவங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம இதுல சனாதன தர்மத்துல என்ன சொல்லுவாங்கன்னா நமக்கு உள்ளாரியே உட்கார்ந்துருக்காரு, உள்ளாரியே வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வைகுந்த லோகத்துல மட்டும் இல்ல, அவரு நமக்கு உள்ளாரியே உட்கார்ந்துருக்காரு. நீக்கமர எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா இந்த கதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு கரு. யாருன்னா உத்தரையினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கரு. உத்தரா தேவிக்கு வந்து ஒரு சிறப்பு உண்டு. உத்தரை யாருன்னு பாத்தீங்கன்னா அபிமன்யுனுடைய மனைவி. அபிமன்யு போர்க்களத்துல இறந்துடுறாரு. உத்தரா வந்து இருக்கும்போது என்னன்னா அஸ்வத்தாமன் பஞ்சபாண்டவர்கள் மேல கோபம் கொண்டு என்ன பண்றான், பிரம்மாஸ்திரத்தை விட்டுறான். பகவான் கிட்ட போய் எல்லாரும் வந்து கெஞ்சுறாங்க. இந்த கதை முன்னாடியே சொல்லியிருக்கு, இருந்தாலும் சொல்றேன். பகவான் கிட்ட போய் வந்து காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. குந்தி மகாராணி, திரௌபதி, உத்தரா எல்லாரும் கெஞ்சுறாங்க. பாகி பாகி மகாயோகி. பகவான் என்ன பண்றாரு, அவரு அந்தரியாமையா இருக்காருல்ல, அப்படியே அந்த அம்மா அந்த அதே பரமாத்மா ரூபத்துல வந்து என்ன பண்றாரு, அப்படியே உள்ளார போறாரு. உள்ளார போயிட்டு என்ன பண்றாரு, அந்த கருவை வந்து அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிக்கிறார். ரவுண்ட் அடிச்சு பரீட்சை பண்ணி அவர் வந்து என்ன பண்றாரு, அப்படியே வெளியே. அதனாலதான் பரீட்சைன்ற அந்த பேர் வந்து அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிச்சு இது பண்றாரு. இதுதான் வந்து உள்ளார இருக்கிறதுன்னா ஆத்மா. அந்த ஆத்மாவை என்ன பண்ணுது, இந்த பரமாத்மா வந்து போய் பாதுகாக்குது. இது வந்து பல பேர், அதாவது வந்து உத்தரைக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு உண்டு. பல பேர் வந்து பக்தர்களை, பல தாய்மார்கள் பக்தர்களை பெற்றிருப்பாங்க. பல தாய்மார்கள் இந்த பிரபஞ்சத்துல வந்து பகவானையே பெற்றெடுத்திருக்காங்க. ஆனா உத்தரைக்கு மட்டும் ஒரு சிறப்பு என்னன்னா, தன்னுடைய கருவிலே பகவானையும் பக்தனையும் சுமந்திருக்காங்க. பக்தன் யாருன்னு பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா. பகவான் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணர் உள்ளார போயிருக்காரு. ரெண்டு பேரையும் ஒரே, அதுதான் உத்தரைக்குள்ள ஒரு சிறப்பு. ரெண்டு பேரையும் சுமக்கிறது. இந்த ஆத்மா பரமாத்மா கான்செப்ட் தெரியாதனாலதான் என்ன பண்ணுவாங்க, பல பேர் வந்து நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை வந்து இழிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஞானம் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பல பேர் சொல்லுவாங்க 16,108 மனைவிகள் இருக்கு, இவரை எப்படி நீங்க வந்து கடவுளா கும்பிடுறீங்கிற போலலாம் பல பேர் கேட்பாங்க. ஆனா அது வந்து என்னன்னா ஆத்மா பரமாத்மாவுக்கு உண்டான ஒரு உறவு. இதுக்கு வந்து ஒரு கதை சொல்றேன். இப்போ வந்து இந்த 16,108 மனைவிகள், அவருக்கு 8 மனைவிகள் வந்து மகிழ்ச்சிகள், பட்டத்து மகிழ்ச்சிகள் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த 16,000 மனைவிகள் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, நரகாசுரன் ஒருத்தன் இருந்தான். பல பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் இந்த கதையை சொல்றேன். நரகாசுரன்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் எப்படி தோன்றான்னு பாத்தீங்கன்னா, வராக அவதாரம் பகவான் எடுத்த போது பூமி தாயாரை தூக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த ஆர்பிட்ல கொண்டாந்து பிக்ஸ் பண்ணும். அப்படி தூக்கிட்டு வரும்போது என்ன பண்றாங்க, பூமி தாயாரை வந்து அப்படி செலுக்குறாங்க. பகவான் வந்து அவ்வளவு கூட ஒரு ஆனந்தமான ஒரு செலுத்தவன என்ன ஆகுது, ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குழந்தை தான் வந்து நரகாசுரன். அவன் என்ன பண்றான், பிரம்மனை நோக்கி இருந்து பல வரங்களை பெறான். பல வரங்களை பெற்றதுக்கு அப்புறம் என்ன பண்றான், அவன் அதாவது சாகா வரம் கேட்கிறான். பிரம்மா அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ற. அப்போ ஒரு ஈஸியான வரத்தை ஒண்ணு கேட்கிறான், என் தாயால நான் கொல்லப்படக்கூடாதுன்றான். ரொம்ப டெக்னிக்கலா கேட்டிருக்கான். எந்த தாயாவது, பகவான் வந்து எல்லாருக்கும் செக் வைப்பாரு. டெக்னிக்கலா கேட்கிறான், எந்த தாயாவது பகவானை கொள்வாங்களா. அவன் அதே போல கேட்டு அட்டகாசம் தாங்க முடியல. தேவர்கள்லாம் ரொம்ப தொல்லை பண்றான். தேவர்களுடைய தாயையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். தேவர்கள்லாம் வந்து பகவான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. பகவான் கவலைப்படாதீங்கப்பா, இருங்கப்பா, அவனுக்கு கால நேரம் வரட்டும், நான் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவன் இந்த நரகாசுரன் என்ன பண்றான், பல நாடுகளை வென்று பல அரசிலங்குமாரிகளை வந்து என்ன பண்றான், கடத்திட்டு போய் அவனுடைய அரண்மனையில சிறை வச்சிடறான். இதுலதான் இந்த 16,000 அரசிலங்குமாரிகள் இருக்காங்க. பல பேர் வந்து பகவான் கிட்ட முறையிடுறாங்க. பகவான் என்ன பண்றாரு, அவருக்குதான் சூட்சமம் தெரியல, என்ன பண்றாரு, அவருடைய ரத சாரதியை வந்து போக சொல்லிட்டு சத்யபாமாவை கூப்பிடுற. சத்யபாமா வந்து போர்க்கலைகள்ல தேர்ச்சி பெற்றவங்க. சத்யபாமா யாருன்னா வந்து சத்ராஜித்ன்ற ஒரு அரசனுடைய பெண். அந்த சத்ராஜித்தினுடைய கதையும் சொல்றேன், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அந்த சத்ராஜித்தினுடைய கதையெல்லாம் கேட்டீங்கன்னா. சத்யபாமாவை கூப்பிடுறாரு. அம்மா சத்யபாமா வா, சண்டைக்கு போகணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்ன கணவர் கூப்பிட்டா வந்து உடனே வந்தாகணும்ல, பதிவிரதா தர்மம். உடனே ஏறி ரதத்துல உட்காடுறாங்க, தேரை ஓட்டுறாங்க. சத்யபாமா தேர் அருமையா ஓடுது. போய் நரகாசுரனை சண்டை கூப்பிடுறாரு. நரகாசுரன் என்ன கிருஷ்ணரை பத்தி தெரியாதுல்ல அவனுக்கு. சண்டைக்கு வரான். பயங்கரமா ஃபியர்ஸ்ஃபுல்லா சண்டை நடக்குது. முடியல இல்ல, ஏன்னா அம்மாவாலதான் கொல்லப்படணும். பகவான் தான் மாயக்கண்ணன் ஆச்சு. என்ன பண்றாரு, அவனுடைய ஒரு அஸ்திரத்துல மயங்கின போல அப்படியே கீழே விடுறாரு. இதை பார்த்து எந்த ஒரு பெண்ணுக்கும் தன்னுடைய கணவனுக்கு ஒரு இது வந்துருச்சுன்னா, எந்த பெண்ணாலா இருந்தாலும் வந்து ருத்ரம் ஆயிடுவாங்க. எந்த ஒரு பெண்ணுமே. இது நம்ம பாரத தேசத்துக்குன்னு கிடையாது, இந்த மொத்த உலகத்துக்கே. கணவனுக்கு ஒண்ணுன்னா மனைவிக்கு இது. உடனே என்ன பண்றாங்க, ஏஞ்சிடறாங்க. அடே என் கணவனேடா இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வில்லி அம்பு எடுத்து ஒரே அடிக்கிறாங்க. அடிச்ச வேகத்துக்கு கீழே விழுந்துடுறான். அப்பதான் தெரியுது, அடடா நம்ம கேட்ட வரோம் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்யபாமா பூமாதேவியினுடைய அவதாரம். ருக்மிணி தேவி யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் மகாலட்சுமியினுடைய
அம்சம். இவங்க எல்லாம் வந்திருக்காங்க, பகவான் கூட வந்திருக்காங்க. உடனே அவங்க அம்மாவை அப்பா கிருஷ்ணர் உடனே தெளிஞ்சு ஏஞ்சிரு, அவரோட வேலை முடிஞ்சிருச்சு, இல்ல டிராமா முடிஞ்சிருச்சு. உடனே அவர் ஏஞ்சி உட்கார்றாரு. 2 பேரையும் பார்த்து நான் செய்தது தவறு, அதனால என்ன நீங்க என்ன பண்ணுங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு எனக்காக நீங்க எல்லாரும் நான் இறந்த தினத்தை நான் எல்லாரையும் கொடுமைப்படுத்திட்டேன், அதனால எல்லாரும் தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லாதனால நம்ம தீபாவளியா கொண்டாடுறோம். அப்ப அந்த அரண்மனையில 16,000 பெண்கள் இருக்காங்க. இந்த பெண்கள் 16,000 பெண்களையும் யாராவது ஒருத்தன் சிறை வச்சிருக்கான். யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா சொல்லுங்க? யாருமே பண்ணிக்க மாட்டாங்க. இது பரமாத்மா. யாரு? கண்ணன் பரமாத்மா எல்லாருக்குள்ள இருக்காரு. அவர் அவங்களோட இதை தெரிஞ்சுட்டு என்ன பண்றாரு, வெளியில விட்டா சமுதாயம் சீர்குலைந்து விடும், சமுதாய சீர்கேடு நடக்குன்றதுக்காக என்ன பண்றாரு, அந்த பரமாத்மா அந்த ஜீவாத்மாக்களை கல்யாணம் பண்ணி, திருக்கல்யாணம், இது நம்மள போல மெட்டீரியல் மேரேஜ் கிடையாது, திருக்கல்யாணம் பண்ணி கொள்றார். 16,000 பெண்களின் இதுதான் ஆத்மா பரமாத்மாவுக்கு உண்டான ஒரு ரிலேஷன். இப்ப இந்த சத்ராஜித்தை பத்தி சொன்ன, இந்த சத்ராஜித் சத்யபாமாவனுடைய ஒரு கணவர். இவரை பத்தியும் ஒரு சில, ஏன்னா எல்லாருக்கும் தெரிய வரணும் எப்படி சத்யபாமா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம் வரைக்கும் நான் சொல்றேன். கடைசியா முடிக்கும் போது ருக்மிணி கல்யாணத்தை சொல்லி நான் உங்களுக்கு முடிக்கிறேன். இந்த பகவத்கீதை முடிக்கும் போது நான் தாயாருடைய வைபவத்தை சொல்லணும். இப்ப சத்யபாமா பூமாதேவியினுடைய இதை சொல்றேன். இந்த சத்ராஜித் யாருன்னு பாத்தீங்கன்னா அவன் ஒரு சூரிய தேவனுடைய ஒரு பக்தன். சூரிய தேவனுடைய பக்திக்கு மெச்சு என்ன பண்ணுவான், அவர் ஒரு மாலையை ஒண்ணு கொடுப்பார். சியாமந்தகமணி என்ற சியாமந்தக அஜ்வல் அதை அவருக்கு கொடுத்திருப்பாரு. அதை கழுத்துல போட்டுக்கிட்டு அவர் வந்தாருன்னா சூரிய தேவனே வர்ற போல இருக்கு. எல்லாரும் போய் கிருஷ்ணர் கிட்ட சொல்லுவார், சூரிய தேவன் வர்றாரு. எப்ப அவர் சூரிய தேவன் கிடையாது, அது கொடுத்த அந்த மாலையை வச்சு சியாமந்தக மணியை வச்சுட்டு அவர் வராருன்னு சொல்லுவாரு. அந்த மணிக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அதை உரச என்ன தங்கம் நிறைய வந்துகிட்டே இருக்கும். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, அப்பா யாரு சத்ராஜித்திட்ட சொல்லுவாரு, இதை நீ வச்சிருந்தா உனக்கு ஆபத்து, நீ என்கிட்ட கொடுத்து நான் பத்திரமா. அவர் சொல்லுவார், என்ன இவரு இவ்வளவு ஜெலஸா இருக்காரு, ஏன்னா பின்னாடி சத்ராஜித் இதனாலதான் மரணம் அடைவார். அது தெரிஞ்சுட்டு கிருஷ்ணர் என்ன பாதுகாக்கணும்னு நினைக்கிறார். இப்படிதான் நம்மள மெட்டீரியல் எலமெண்ட்ஸ்ல இருந்து பாதுகாக்கிறார். பல நேரங்கள்ல பகவான் நமக்கு மெட்டீரியல் ஆப்லன்சஸ் கொடுக்க மாட்டார், ஏன்னா நம்ம அது உள்ளார மாட்டிட்டு அவசியம் அனுபவிப்போம். அதே போல சத்ராஜித்துக்கு சொல்றாரு, இதை நீ வச்சுக்க வேணாம், நான் வச்சுக்கிறேன்னு சொல்றாரு. இல்ல நான் தான் வச்சுட்டு நிறைய தங்கங்களை எடுக்கிறார், செல்வ செழிப்போட இருக்கார். ஒரு நாள் சத்ராஜித்தினுடைய தம்பி கேட்கிறாரு, அண்ணா எனக்கு இந்த மாலை வேணும், நான் காட்டுக்கு வேட்டையாட போறேன்றாரு. மாலையை போட்டுட்டு போறாரு, திரும்பி வரவே இல்லை தம்பி. இதை பார்த்த சத்ராஜித் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் தான் இந்த மாலையை கேட்டாரு, அதனால என் தம்பியே காணாம போயிட்டாரு, அவரை கொன்னுட்டு எடுத்துட்டாரு. கிருஷ்ணருக்கு அட என்னப்பா இது, நம்ம அவனை பாதுகாக்கலான்னு பார்த்தா இவன் நம்ம மேல பொருளையை சொல்றான்னு என்ன பண்றாரு, அவரு தேடிட்டு போறாரு. போனா குதிரையினுடைய கால் தடம் இருக்கு. அங்க பார்த்தா என்னன்னா ஒரு சிங்கம் அவருடைய தம்பி சத்ராஜித்தோட தம்பி இறந்து போய் கிடக்குறாங்க. தெரியுது சிங்கம் அவர் அடிச்சு கொண்டு இருக்கு. அந்த சிங்கத்தை அங்க இருக்கிற யாரோ ஒருத்தவங்க அடிச்சு கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த குகைக்குள்ளார போறாரு. அந்த குகைக்குள்ளார போனா ஒரு குழந்தை கையில அந்த மணி இருக்கு. அந்த மணியை வாங்குறதுக்கு, அந்த சாமந்தக மணியை வாங்குறதுக்காக போகும்போது என்ன பண்ணா, ஒரு கரடி சண்டைக்கு வருது. பகவான் கிட்ட சண்டை போடுறாரு, பகவான் சண்டை போடுறாரு, அந்த கரடியும் சண்டை போடுது. 2 பேரும் ஈக்குவலா ஃபைட் பண்றாங்க. கரடியால முடியவே இல்லை. கடைசியா தான் அந்த கரடிக்கு ஞாபகம் வருது. கரடி யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாம்பவான் யாரு, போன யுகத்துல திரேதா யுகத்துல ராமனுக்கு உதவி பண்ணவர் அவர் இருக்கார். ஆஹா வந்திருக்கிறது அந்த ஸ்ரீமன் நாராயணன், நம்முடைய இது ராமரே தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, காலில் விழுவார். பகவானே தெரியாம நான் இது பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்னு விழுந்து அவருடைய பெண்ணான ஜாம்பவதி, இப்போ ஜாம்பவதி திருமணத்தையும் பார்த்துட்டு ஜாம்பவதியை திருமணம் பண்ணிக்கிறாரு. சியாமந்தக மணி எடுத்துட்டு என்ன பண்றாரு, அந்த சத்ராஜித்திட்ட கொடுக்குறாரு. சத்ராஜித் வெக்கி தலை குனிகிறார். வெக்கி தலை குனிஞ்சு என்ன பண்றாரு, தன்னுடைய பெண்ணை என்ன பண்றாரு, சத்யபாமாவை, அவருக்கு இதுதான் சத்யபாமாவனுடைய திருமணம். 2 பட்டத்து மகிழ்ச்சிகளுடைய திருமணத்தை நம்ம பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பட்டத்து மகிழ்ச்சியினுடைய திருமணத்தை சொல்றேன். கடைசியா ருக்மிணி கல்யாணம் வரைக்கும் நம்ம சொல்லி பகவத்கீதை முடிப்போம். Shall we go for a poll? Anirudh Prabhu. Hare Krishna. How many questions did Arjuna ask in the beginning of chapter to Krishna? மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்டார்? எத்தனை கேள்விகள் கேட்டார்? நான் போட்டிருந்தாலும் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாரு அவரு? பிரகிருதினா என்ன, கஷேத்திரனா என்ன, கஷேத்திரங்கனா என்ன, ஞேயம்னா என்ன, ஞானம்னா என்ன? Stop the poll. Hare Krishna Prabhu. 54% பேர் சொல்லியிருக்கீங்க. மொத்தம் சரியான விடை 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க.
இதுல இந்த சாட் பாக்ஸ்ல வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ஞான யோகம் எதுல சொல்லப்பட்டிருக்கு, ஞானத்தை பத்தி எதுல சொல்லப்பட்டிருக்கு, ஏன்னா பவர் போயிடுச்சு, அதனால தயவு செய்து திரும்ப சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சொல்றேன். முதல் 1-6 கர்ம யோகா, முதல் 1-6 கர்ம யோகா, 7-12 7 to 12 அது வந்து என்ன பாத்தீங்கன்னா பக்தி யோகா. அப்புறம் வந்து என்னன்னா 13 to 18 வந்து ஞானம், ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் பக்தியை எப்படி அடையிறது. அப்புறம் வந்து ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க நீ ஜபா செஷன் உண்டான்னு கேட்டிருக்காங்க. நீ சொல்லி கொடுக்குற ஜபா சொல்றேன். இந்த செஷன் முடிஞ்ச உடனே ஜபா நிச்சயமா சொல்லி கொடுக்குறேன். எல்லாரும் வந்து எல்லாரும் அதை கத்துக்கணும். இப்ப மாலை இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொல்றதை வச்சு இது பண்ணுங்க. அப்புறம் மாலை கிடைச்சதுக்கு அப்புறமா அதை இது பண்ணுங்க. Shall we go for the next poll? The word kshetra means field of activities is used for. kshetrana enna? எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். எல்லாருமே நல்ல ஞானத்தோட தான் இருக்கீங்க. நீ அட்டன் பண்ற எல்லாருமே பாகவத முடிக்கும் போது வந்து பகவானுடைய கண்ணனுடைய டெய்லி கண்ணனுடைய அருளை, கண்ணன் அமுதை வந்து பருகிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் வந்து அந்த கண்ணனுடைய அருள் பரிபூர்ணமா கிட்டும். எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. தவறா இருந்தா இது எல்லாம் கட்டுறது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு. அதனால வந்து நோ இஸ் எ டிராப். அதனால வந்து எல்லாரும் வந்து தாராளமா பண்ணுங்க. Hare Krishna, stop the poll. Release the results. 58% சரியா சொல்லிருக்கீங்க. க்ஷேத்ரா, களம். களம்ன்றது என்ன? நம்ம பாடி தான். இந்த க்ஷேத்திரம், அதாவது இது வந்து க்ஷேத்திரம். இதுக்குள்ள இந்த க்ஷேத்திரத்துக்குள்ளார யாரு இருக்கா? பகவான் வந்து இருந்துகிட்டு இருக்கார். இந்த பாடி 58% சொல்லியிருக்கீங்க. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. ज्योतिषामपि तज्ज्योति तमस परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य वेष्टितं ज्योतिषामपि तज्ज्योति तमस परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य वेष्टितं. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. எதெல்லாம் பிரைட்டா இருக்கு எல்லாமே மூலம் அவர் தான். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவர், அதாவது ஜடத்துக்கு இருப்புக்கு அப்பால இருக்கார். அவர் வெளியில இருக்கார், ஆனா என்ன உள்ளாரையும் இருக்கார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். சரிங்களா? அவர் தான் வந்து அறிவாகவும் இருக்காரு, அறியப்பட வேண்டிய பொருளாகவும் இருக்கிறாரு, அறிவின் இலக்காகவும் இருக்காருன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்ப பாருங்க, கிருஷ்ணா என்ன லைட்டா இருக்காரு. அப்படியே கிருஷ்ணா வந்து உள்ளார வராரு, கிட்டக்கு வராரு. நீங்க ஞானம், அந்த குழந்தை ஞானத்தை பெறுது. ஞானத்தை பெற்றோடனே பாத்தீங்கன்னா எங்க போறாரு? அப்படியே அந்த ஞானம்ன்றது என்ன? அதுக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா அறிவு தான் வந்து ஞானம். இதி க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதக மத்பக்தயேத விஞ்ஞாய மத்பாவயோ பபக்த்யதே. இதி க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதக மத்பக்தயேத விஞ்ஞாய மத்பாவயோ பபக்த்யதே. இவ்வாறாக செயல்களின் களம் க்ஷேத்ர, அதான் உடல் தான் வந்து க்ஷேத்திரம். அறிவுனா ஞானம், அறியப்படும் பொருள்ன்றது ஞேயம் ஆகியவை சுருக்கமா, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா 3 தான். சரிதாங்களா? உடம்பு, அப்புறம் வந்து ஞானம், ஞேயம். எது அறியப்படுது? ஆத்மா. இதுதான் வந்து அறியப்படுது. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப எல்லாருமே பக்தர்கள் ஆயிட்டீங்க. உடம்புனா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, பரமாத்மானா என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, இந்த பிரகிருதினா என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இது இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. பரமாத்மா அடைய வேண்டியதுதான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநதி உபாவபி விகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநதி உபாவபி விகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. எல்லாமே முன்னாடியே இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம எல்லாமே பாக்குறோம். எல்லாமே புதுசு புதுசா இருக்குன்றது எதுவுமே கிடையாது. ஜட இயற்கையும் சரி, உயிர்வாழிகளும் சரி, எல்லாமே உள்ளார இருக்கு. என்ன டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது? ஒன் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி கெட்டிங் டிரான்ஸ்ஃபார்ம்ட் இன்டு அனதர் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி. அதாவது வந்து சயின்ஸ்ல சொல்லுவாங்க, டோட்டல் எனர்ஜி ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட். யூ cannot destroy, energy cannot be destroyed, energy cannot be created, but one form of energy can be converted into
அனதர் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி. அப்ப என்ன, டோட்டல் எனர்ஜி ரிமைன்ஸ் சேம், எல்லாமே இருக்குன்றார் ஜட இயற்கை. இதுதான் வந்து சயின்ஸ் இன்னைக்கு பார்த்து சொல்லிட்டு இருக்கு. ஜட இயற்கை உயிர்வாழிகள் ஆரம்பமற்றம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் வந்து எதுவும் இது கிடையாது, எல்லாமே இருக்குப்பா, நான் படைக்கிறேன், திரும்ப உள்ளார வந்து சேர்ந்துக்குது, திரும்ப படைக்கிறேன், திரும்ப உள்ளார வந்து சேர்ந்துக்குது. இதான் வந்து சொல்ல, அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஜட இயற்கை உற்பத்தி பண்ணுது, சரிங்களா? இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் என்னது, முக்குணங்களுடைய சேர்க்கை எல்லாம் எல்லாமே உற்பத்தி ஆகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே தவிர எல்லாமே எனக்கு உள்ளாரதான் இருக்கு. நான் நினைக்கும் போது படைக்கிறேன், நான் முடிக்கணும்னு நினைக்கும் போது திரும்ப உள்ளார வாங்கிக்கிறேன். அதனால எதுவுமே வந்து இது கிடையாது, புதுசா பார்க்காதீங்கன்றார். இப்ப பாருங்க, எல்லாமே இந்த இடத்துல பாருங்க, எல்லா விலங்குகள் உயிரினங்கள் எல்லாமே இருந்ததுதான் திரும்ப இந்த ஜட இயற்கையினால திரும்ப படைக்கப்படுதுன்றார். காரிய காரண கர்த்ருத்வே हेतु प्रकृतिरुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृतिरुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா எல்லா முக்குணங்களுடைய செயற்கைன்னு சொல்லுவாங்க. இந்த இயற்கையில முக்குணம் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் மற்றும் இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ்னாலதான் எல்லாம் நடக்குன்றாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் டெப்தா உள்ளார போய் பாத்தீங்கன்னா, இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுது. நன்றும் தீதும் பிறர் தர வாரா. சரிதான்ல? எல்லா நல்லதும் கெட்டதுக்கும் நம்மளுடைய கர்ம காரியங்கள் தான், சரிங்களா? நாம பண்ணக்கூடிய பாவ புண்ணிய விளைவுகளுக்கு தகுந்தா போல, நம்மளுடைய சிந்தனைகளுக்கு தகுந்தா போலதான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். இந்த ஜட இயற்கை என்ன பண்ணுது, இயற்கை என்ன பண்ணுது, அதுக்கு தகுந்தா போல ஒத்துழைக்குது. பகவானுடைய அந்த படைப்புல வந்து அதெல்லாம் ஒத்துழைச்சு நம்ம என்ன பண்ணுது, நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து தீர்த்துக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த படத்துல நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், அவன் நல்லா விரும்பி வந்து அந்த நான் வெஜிடேரியனை சாப்பிடுறான். அப்ப வந்து என்ன ஆகுது, வந்து அதுக்கு தகுந்தா போல அவன் வந்து அந்த உருவத்தை வந்து அவன் எடுத்துக்கிறான். இதே போல நம்ம வந்து இந்த அதாவது வந்து என்னன்னா, இந்த லைஃப்னு இந்த பர்த்தோட பர்பஸ் என்னன்னா, அடுத்த பிறவியை நம்ம எடுக்க கூடாது. அதுதான் வந்து இந்த பர்த்தினுடைய பர்பஸ். அதை தெரியாதவங்க என்ன பண்றாங்க, நெக்ஸ்ட் பிறப்புக்கு பாடி ரெடி பண்றாங்க. நம்ம வாழற இந்த ஒரு வாழ்க்கை 80 வயதோ இல்ல 90 வயதோ வாழக்கூடிய வாழ்க்கை என்னன்னா, நம்ம ஒண்ணு பகவான் கிட்ட போனோம், இல்லைன்னா அடுத்த பர்த்துக்கான இது வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத் அசத்யோனி ஜன்மசு. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத் அசத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையுள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்கள், சரிதான்? இந்த இயற்கையில முக்குணம் நம்ம முன்னாடியே சொல்லிருக்கோம் பாத்தீங்களா, இந்த ஆத்மா எதுலயும் செயல்படுறது இல்ல. இந்த உடம்பு என்ன பண்ணுது, இந்த 3 குணங்களோட வித்தியாசத்தினால என்ன பண்ணுது, இந்த ஜட இயற்கையோட வந்து தொடர்பு வச்சுக்குது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றன. இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படும். இது வந்து ஜட இயற்கையினால் ஏற்படுது. ஆத்மா வந்து எதுலயுமே இன்வால்வ் ஆகுறது இல்லைங்க. ஆத்மா வந்து இட் இஸ் பியூர் எட்டர்னல், சரிதான்ல? அந்த பாடி எடுக்குது கர்மத்தால. இந்த பாடி என்ன பண்ணுது, முக்குணங்களுடைய செயற்கையினால வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். பாருங்க, நம்ம மனிதனா பிறவி எடுக்கணும்னா என்ன பண்றோம் பாருங்க, 1 அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, அப்படியே மேல மேல வந்து 5 அறிவு, 6 அறிவு. இப்ப இதுல வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம்னா, திரும்ப என்ன சொல்றாங்க, கீழே வரணும்ன்றாங்க, கீழே ஸ்பீசிஸ்ல இருந்து. அதுக்குதான் வந்து என்னன்னா, நம்மளோட வாழ்க்கையை வந்து நெறிமுறை, நம்மளுடைய பாரத தேசத்துல அதனாலதான் எல்லாமே நெறிமுறைப்படுத்தி வச்சாங்க, திரும்பவும் நம்ம விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை என்ன பண்ணுது, நம்மளை மிருக நிலைக்கு திரும்ப வந்து என்னன்னா அந்த கீழ்நிலைக்கு தான் வந்து அதை தள்ளிட்டு போகுது. இருந்தாலும் வந்து பகவத்கீதை, பாகவதம் போன்ற நூல்களை படித்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய அறிவு ஞானத்தினுடைய நிலை, இப்ப ஞான யோகத்தை தான் பாக்குறோம், அந்த நிலையை விருத்தி செய்து மேல பகவானை நோக்கி போகக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம அனைவரும் உணரணும். उपद्रष्टानु मंदाश भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो देहि यस्मिन् पुरुषः परः. उपद्रष्टानु मंदाश भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो देहि यस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். இது யாருக்கும் தெரியறது இல்ல. இந்த ஞானம் தான் இப்ப நீங்க பகவத்கீதையில வந்துட்டீங்க, ஆத்ம ஞானம் கிடைச்சிச்சு. கூடவே ஆத்மா கூட யாரு இருக்கா, பரமாத்மா இருக்கார். என்னைக்கு நீங்க இப்ப எல்லாருமே பரமாத்மாவை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டீங்க, கரெக்டா உங்களை எல்லாம் கைட்லைன் பண்ண ஆரம்பிச்சுட்டார், பக்தியில நெறியில உங்களை கரெக்டா உள்ளார கொண்டீங்க வந்து பரமாத்மா வந்து அப்படியே திரும்பி பார்க்கணும். அந்த பறவை கதை சொன்ன பாத்தீங்களா, திரும்பி நம்மளுடைய நண்பனான பரமாத்மாவை இந்த ஆத்மா பார்த்தா போதும், ரொம்ப குஷி ஆயிடுவார். எப்பன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார், என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி பார்க்க மாட்டியாப்பான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்றார். திரும்பி ஒரு தடவை பார்த்தா போதும், அவர் நம்மள கூட்டு போறது ரெடியா. அவரே இறைவன், தெய்வீக அனுபவிப்பாளர், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அவருடைய சாங்ஷன் இல்லாம ஈவன்
A blade of grass cannot move without his sanction. இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அவருடைய அனுமதியோட தான் நடக்குது. அவர் என்ன பண்றாரு, உள்ளார பரமாத்மாவும் சைலண்டா இருக்காரு. ஆனா வந்து என்னன்னா சாங்ஷனிங் அத்தாரிட்டியாவும் இருக்காரு. பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவர் என்ன பண்றாரு, சாங்ஷன் பண்ணி விடுறாரு. ஆனா பக்தர்கள் விஷயத்துல மட்டும் என்ன பண்றாருன்னா அவர் வந்து உள்ளார இன்வால்வ் ஆகுறாரு. ஏன்னா தன்னுடைய பக்தனை காக்கிறன்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லா வேதங்கள்லயும் சொல்ல இருக்காரு, எல்லா சாஸ்திரங்கள்லயும் சொல்லியிருக்காரு, எல்லா உபனிஷத்துக்கள்லயும் சொல்லியிருக்காரு. பக்த பராதீனன், பக்த வச்சலன். அதனால பக்தர்கள் விஷயத்துல மட்டும் இன்வால்வ் ஆகிறார். மத்தவங்க விஷயத்துல அப்படியே வந்து ஒரு சாட்சியா இருந்து அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு விளைவா வந்து இருந்துகிட்டு இருக்காரு. ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் சகுணை சக சர்வதாவத்மானோ அபி நசபூயோ அபிஜாயதே. ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் சகுணை சக சர்வதாவத்மானோ அபி நசபூயோ அபிஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். ஜட இயற்கைன்னா இதெல்லாம் மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ், இதுக்கு இது மாறிட்டே இருக்கக்கூடியது. உயிர் வாழினா யாருன்னா ஆத்மா. இந்த உயிர் வாழி இந்த குணங்களோட என்னென்ன குணங்களோட இருக்கு, முக்குணங்கள்ல இருக்கு. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமா முக்தி அடைகிறான். ஏன்னா ஆத்மான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, பரமாத்மா உள்ளார இருக்க பரமாத்மாவை நீங்க கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அவனது தற்போது நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. அதான் சொல்றாரு, ஆத்ம ஞானத்தம் பரமாத்ம ஞானத்தை உங்களுக்கு நீங்க எதாவது பகவத்கீதை கொடுக்குது. இந்த பகவத்கீதை ஞானத்தை நீங்க பெற்ற பிறகு அதான் வந்து சொல்றாரு, நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், பகவான் சொல்லியிருக்காரு முன்னாடி இருக்கக்கூடிய, நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் ஞானமெனும் இந்த படகில் நீ ஏறிவிட்டால், ஞானமெனும் இந்த படகில் ஏறிவிட்டால் உனக்கு முக்தி உறுதின்றார். ஞானம் என்னும் படகுன்றது என்ன, இந்த பகவத்கீதை என்னும் ஞான படகில் நீ ஏறிவிட்டால் உனக்கு முக்தி. ஏன்னா நீங்க ஆத்மான்றது தெரிஞ்சு போயிடும், பரமாத்மாவை போய் அடையணுன்றது தெரிஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமா பகவானே உங்களுடைய அந்த அறியாமையை நீக்கி உங்களை பகவான்கிட்ட கொண்டு போய் விட்டுருவாரு. இந்த படத்துல பாக்குறீங்க, உட்கார்ந்து இருக்கிறது வந்து இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து சுகதேவ கோஸ்வாமி. கீழே உட்கார்ந்து இருக்கிறவர் பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா. பரீட்சித் மகாராஜா முன்னாடி இந்த கதை சொல்லியிருக்கேன். 7 நாள்ல வந்து முனிகுமாரனால சபிக்கப்படுறாரு. போய் வந்து கேட்கிறாரு, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்கிறாரு. சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, 7 நாள் என்னப்பா, ஒரே நாள்ல கூட வந்து பகவானை இது பண்ணி போலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்றாரு. அர்ஜுனனால பகவத்கீதை நமக்கு கிடைச்சது. இப்ப வந்து சுகதேவ கோஸ்வாமி, அதாவது வந்து பரீட்சித் மகாராஜனால நமக்கு யாரு கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிடைச்சது. நான் நிறைய சொல்லியிருக்கேன். பரீட்சித் மகாராஜா வந்து யாரு, பகவானாலே பாதுகாக்கப்பட்டவர். அந்த கருப்பை உள்ளார போய் இது பண்ணாரு பாத்தீங்களா இல்லையா, அவரால் பாதுகாக்கப்பட்டவர். சுகதேவ கோஸ்வாமி வந்து ரொம்ப அதான் என்ன சொல்ற, பிரம்மனிஷ்டை உடையவர். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து நடந்து போயிட்டு இருப்பாரு. பெண்கள் குளத்தங்கரையில குளிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு குளிச்சிட்டு இருப்பாங்க, அவர் பாட்டு போயிட்டே இருப்பார், பிரம்மனிஷ்டையில போயிட்டு இருப்பாரு. பின்னாடி அவருடைய தந்தையான வியாசதேவர் வருவார். அவர் வரும்போது என்ன பண்ணுவோம், எல்லாம் துணியை எடுத்து போட்டு அவங்கள மறைச்சுக்குவாங்க. வியாசதேவருக்கு வந்து ஒரே சந்தேகம் ஆயிடும். நம்முடைய மகன் 16 வயது காலை, அவன் போகும்போது எல்லாம் வந்து அமைதியா எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க இந்த பெண்கள். நம்ம வயதான கிழவன், நம்ம போகும்போது எல்லாம் ட்ரெஸ் எடுத்து மறைச்சிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகம். போய் அந்த பெண்கள் கிட்ட கேட்கிறாரு. அந்த பெண்கள் சொல்றாங்க, நீங்க தான் சாமி இதை வந்து கேக்குறீங்களே தவிர, ஆனா உங்க பையன் இதை வந்து கேட்கல. அவருக்கு மரம், இலை, தழை, கொடி, பெண்ணு, ஆணி எல்லாம் பிரம்மனிஷ்டை, எல்லாமே ஒண்ணுதான். அந்த அளவுக்கு பிரம்மனிஷ்டை உடையவர். பிச்சை எடுத்துதான் சாப்பிடுவார். ஒரு வீட்டுல போய் பிச்சாந்திக்கு நிப்பாரு. அந்த பால் கறக்கக்கூடிய நேரம் ரொம்ப கம்மியா, அந்த இடையர்கள் வந்து ஈஸியா கறந்துருவாங்க. அது கொஞ்ச நேரத்துல அந்த நேரத்தை மட்டும் இருப்பாரு. குடுக்கலாம் ஒரு பண்ணு கிளம்பி போயிடும். இதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமியினுடைய கதை. இப்ப வந்து 7 நாள் ஆயிடுது. ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்லி முடிக்கிறார். முடிச்சவொடனே என்ன பண்றாரு, அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ணும், அந்த தட்சகன்ற அந்த பாம்பு கடிச்ச உடனே என்ன ஆகுது, பரீட்சித் மகாராஜா உயிரோட இருந்தாரு. இது அவரு என்ன ஞானத்தை கொடுக்க வேண்டிய ஞானத்தை கொடுத்துருவோம். அவர் பாட்டு ஒரு அடுத்த இடத்துக்கு ஞானத்தை கொடுக்கறது போயிடுறாரு. தட்சகன்ற பாம்பு வருது, கடிச்சிருது. கடிச்ச உடனே என்ன பண்ண, பஷ்பம் ஆயிடுது. மேலேருந்து புஷ்ப விமானம் வருது. வந்து பரீட்சித் மகாராஜா வந்து மேல போறாரு, மேல கிளம்பி போயிடுறாரு. ஜனமேஜயன்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து பரீட்சித் மகாராஜாவுடைய பையன், மகன். அவனுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருது. எப்படி இந்த தட்சன்ற பாம்பு இது பண்ணுன்னு சொல்லிட்டு அந்தணர்களை கூப்பிட்டு வேள்வியாகம் பண்ணுங்கன்றார். பண்ணும்போது எல்லா பாம்புகளும் வந்து உழுது. தட்சகனே வரணும், தட்சகன் வந்து உழமாட்டேன்றான். என்னன்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்திரங்கிட்ட அடைக்கலம் ஆயிடுதுன்றார். உடனே திரும்ப இந்திரலோகம் வரைக்கும் மந்திரத்தை போடுங்கன்றார். மந்திரத்தை போட்டா வந்து அந்த பாம்பு வந்து இந்திரனுடைய அந்த சிம்மாசனத்தை சுத்திட்டு இருக்கு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த சிம்மாசனத்தோட புடிச்சு இழுத்துட்டு அந்த தட்சகன் பாம்பு வருது. இந்திரன் தடுமாறிட்டு இருக்கான், ஏன்டா அடைக்கலம் கொடுத்தோன்ட்டு. ஏன் வரமாட்டான்னு கேட்டா இன்னும் இந்திரன், அப்ப இந்திரனே உள்ளாரத்துக்கு போடுறது கொடுங்கன்றாரு. பார்த்தா இந்திரன் கீழே வர ஆரம்பிச்சுட்டான். அப்புறம் வந்து எல்லா முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரும் வந்து சாந்தப்படுத்துறான். ஜனமேஜயா,
பிறந்த எல்லாரும் ஒரு நாள் இறந்தாகணும். அதனால உங்க அப்பா வந்து, அதாவது பரீட்சித் மகாராஜா வந்து பகவானால பரிட்சிக்கப்பட்டவர். இது வந்து இந்த பாகவதம் கிடைக்கணுன்றதுக்காக வந்து இறைவனால ஏற்பாடு பண்ணப்பட்டது. அதனால இதை கைவிடுவாயன்னு அவர் கைவிடுவாரு. அப்பதான் இந்த வைசம்பானர்ன்றவர் தான் வந்து அவருக்கு மகாபாரதத்தை வந்து சொல்லுவார். அது மூலம் தான் நமக்கு மகாபாரதம் கிடைச்சது. இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பகவத்கீதை, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜா, ஜனமேஜயனுக்கு வந்து வைசம்பானர் வந்து மகாபாரதத்தை சொல்லி அது மூலமா நமக்கு கிடைச்சது. தியானேனாத்மனி பஷ்யந்தி கேஷித் ஆத்மனமாத்மன அந்யே சாங்கேன யோகேன கர்மயோகேன சாபரே. தியானேனாத்மனி பஷ்யந்தி கேஷித் ஆத்மனமாத்மன அந்யே சாங்கேன யோகேன கர்மயோகேன சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சில பலனை எதிர்பாராத செயல்படுவதாலும் காண்கின்றனர். பரமாத்மா எப்படி அடையலாம் சொல்றாரு பாத்தீங்கன்னா, இங்க தியானம் பண்றாங்க பாருங்க. இந்த தியானம் பண்றதுனாலும் பெறலாம். ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, ஞானத்தை படிக்கிறதுனாலும் தெரிஞ்சுக்கலாம், உள்ளார பரமாத்மா இருக்க. வேறு சிலர் பலனை எதிர்பாராது, பகவானுக்காக அதுதான் சொல்றது. கர்மயோகம் மூலம், கர்மயோகம், ஞான யோகம், தியான யோகம், இது மூலமாகவும் 3 மூலமா வந்து பரமாத்மாவை வந்து அவங்க வந்து உணர்றாங்க, காண்கின்றார்கள் சொல்றாங்க. अन्ये त्वयेवम् अजानन्द श्रुत्वान्येऽप्य उपासते ते अपि साधितरन्त्येव मृत्युं श्रुति परायणः. अन्ये त्वयेवम् अजानन्द श्रुत्वान्येऽप्य उपासते ते अपि साधितरन्त्येव मृत्युं श्रुति परायणः. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்திலும் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், எல்லாருக்குமே இந்த ஆன்மீக ஞானம் இருக்குன்றது தேவை கிடையாது. படிக்கவும் முடியாது, எல்லாராலையும் படிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய அறிவின் நிலை வந்து அப்படி இருக்கும். அப்படி வந்து ஒண்ணுமே ஆன்மீகமே தெரியாம இருக்கவங்க பகவான் அடைய முடியாதா? முடியும். அதுவும் சொல்ற, பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். சரிங்களா? சன்னியாசிகள் சொல்லுவாங்க, ஞானிகள் சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் இதுதான்ப்பா கடவுள்னு சொல்லிட்டு காட்டுவாங்க, கையை காட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் இல்லைனாலும் வந்து அந்த வயதான சன்னியாசிகள், ஞானிகள் சொல்றதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவரை வழிபட தொடங்குவார். அதிகாரிகளிலிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பிறப்பின் வழியினை அதிகாரிகள்னா யாரு? ஞானிகள், சன்னியாசிகள், சாதுக்கள். இவங்க கிட்ட இருந்து கேட்கறதுக்கு எல்லாரும் போய் கேட்ட மாட்டாங்க. எத்தனையோ பேர் வந்து விதண்டாவாதம் பண்ணுவாங்க, புதர்க்கம் பேசுவாங்க. ஆனா இதை போல சன்னியாசிகள் கிட்ட போய் அதாவது ஞானமே இருக்காது, ஆனா சன்னியாசிகள் சொல்லுவாங்க, இவர் தாமா கடவுள், இவரை கும்பிடுமான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அவரை கும்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்களும் பரமகதியை வந்து போய் அடையாளம் சொல்லுவாங்க. இந்த கதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கபில முனிவர் அவருடைய தாயார் தேவகூதிக்கு வந்து உபதேசிக்கிறார் இறைவனை எப்படி அடையுதுன்றது. பாருங்க, மகன் வந்து தாய்க்கு வந்து இங்க சொல்றாங்க. இதே வந்து துருவ மகாராஜாவுக்கு வந்து தாய் வந்து மகனுக்கு சொன்னாங்க. ஆனா இங்க பாருங்க, கபில முனி வந்து தாய்க்கு, மகனா இருந்தா தாய்க்கு உபதேசம் பண்ணணும், தாயை ஞானம் பெற்று இருந்தா மகனுக்கு உபதேசம் பண்ணணும். யாவ சஞ்சாயதே கிஞ்சி சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரங்க சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. யாவ சஞ்சாயதே கிஞ்சி சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரங்க சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனை யார்? அர்ஜுனனை கூப்பிடுறார். அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனின் இணைந்த கலையாகும். அதாவது அசையறதும் சரி அசையாதும் சரி, நீ எதையெல்லாம் பாக்குறியப்பா அதெல்லாம் வந்து களம், களத்தை அறிபவன். களம்னா என்ன? உடம்பு. களத்தை அறிபவன் யாரு? ஆத்மா. இதெல்லாம் இணைந்த கலவைதான் இந்த ஆத்மா, பாடி அண்ட் ஆத்மா. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த, இரண்டுமே கலவைதான் சொல்லிட்டு சொல்றார். சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யஸ்வ அவினஷ்யந்தம் ய பஷ்யதி ச பஷ்யதி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யஸ்வ அவினஷ்யந்தம் ய பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாரையும் என்ன பண்ணணும், ஜீவாத்மாவும் பார்க்கணும், உள்ளார வந்து பரமாத்மாவும் இருக்காருன்றதை பார்க்கணும். அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன். யாரு? பிரம்மனை பார்க்கிறவன். பிரம்மனை பார்ப்பனன் யார்? பிரம்மத்தை பார்ப்பவன் யார்? சரிங்களா? யாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பார்க்கிறவன். ரெண்டாவது யாருன்னா வந்து இந்த உடல் தான் அழிமை தவிர ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் அழிவில்லைன்னு யார் பாக்குறாங்களோ அவனே உண்மையில் காண்பவன், அவனே உண்மையில் பார்ப்பவன் சொல்லிட்டு பகவான் சொல்றார். இந்த படத்துல பாக்குறீங்க, பூனை, நாய், எறும்பு எல்லாத்துக்குள்ளாரே பரமாத்மா இருக்கார், ஜீவாத்மாவோட பரமாத்மா இருக்கார். இதை யாரு ஒருத்தவங்க பாக்குறாங்களோ அவங்கதான் ஞானி. சரிங்களா? எல்லாத்தையும் பண்டிதா சமதர்ஷினகான்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருக்காரு.
சமம் பஷ்யன்கி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகீனஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். சமம் பஷ்யன்கி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகீனஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகிறான். நம்ம யாருமே நம்ம மனதால் ஐயோ சாமி நம்ம ஒஸ்டானவன் சொல்லிட்டு நினைக்கிறோம் பத்திலாம் கிடையாது. ஏன்னா யாரு உள்ளார இருக்கா? பரமாத்மா உள்ளார உட்கார்ந்து இருக்கார். யாரையும் நம்ம இழிவும் படுத்தக்கூடாது, நம்மளையும் நம்ம இழிவுபடுத்திக்கவும் கூடாது. யாரையாவது ஒருத்தவங்க நம்ம இழிவுபடுத்துறோம்னா என்ன அர்த்தம்னா பரமாத்மா யாரையாவது தப்பா பேசுறோம், யாராவது தவறா நடத்துக்கிறோம்னா பரமாத்மாவை நம்ம இழிவுபடுத்துறோம் அர்த்தம். நம்மளே இழிவுபடுத்திட்டாலும் நம்மளே கேவலப்படுத்திட்டாலும் நம்ம உள்ளார இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை இழிவுபடுத்துற போலதான். பரமாத்மா எல்லா இடங்களும் எல்லா உயிர் வாழிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை எல்லாத்துக்குள்ளாரையும் ஒன்னா உட்கார்ந்து இருக்காரு. எல்லாமே இறைவன் தான், சரியா? அப்படின்னு அவன் பாக்குறவன் அவன் தெய்வீக இலக்கை அணுகுகிறான். அவனையும் இழிவுபடுத்திக்கிறதுல எல்லாத்தையும் தெய்வீகமா பாக்குறான். குருதெய்வ சகர்மாணி கிரியமானானி சர்வசக யபஷ்யதி ததாத்மானம் அகர்தாரம் சபஷ்யதி. குருதெய்வ சகர்மாணி கிரியமானானி சர்வசக யபஷ்யதி ததாத்மானம் அகர்தாரம் சபஷ்யதி. அவனுருவம் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான். சரிங்களா? இப்ப பாருங்க, ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு பாருங்க. நம்ம இந்த மெட்டீரியல் பாடின்றது பாத்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிள், ஒரு காரோ ஒரு பஸ்ஸோ. இதை என்ன ஆத்மா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அதான் வண்டி ஓடுது, ஆத்மா உள்ளார உட்கார்ந்துருக்காரு. எல்லாம் வண்டியை ஓட்டுறது, வண்டியை ஓடிட்டு இருக்கு. இந்த மெட்டீரியல் பாடி தான் ஓடிட்டு இருக்கு. கூட யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா இருக்கார். எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை, உடம்புதான் எல்லாத்தையும் செய்துங்க. இந்த உடலை ஏன் செய்து? முக்குணங்களால். இந்த முக்குணங்களோட ஏன் தொடர்பு கொள்ளுது? கர்ம வினை. அதாவது அந்த கர்ம வினைனால அது பந்தப்படுது. ஆத்மா அமைதியா உள்ளார உட்கார்ந்துகிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிட்டு இருக்கு. பரமாத்மா கூட இருந்து அதுக்கு இது பண்ணி சாங்ஷனிங் அத்தாரிட்டியா இருந்துட்டு இருக்கு. ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும், ஆத்மா எதையும் செய்யறதில்லை, முக்குணங்களால கர்மத்தால வேலை செய்யறான். அவனே உண்மையில் காண்கிறான். அவன் தான் உண்மையிலே பாக்குறவன் சொல்லிட்டு சொல்றாங்க. यदा सर्वगतं संस्यात् आकाशं नो बलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानो बलिप्यते. यदा सर्वगतं संस्यात् आकाशं नो बलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानो बलिप्यते. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலைப்பட்டுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது. ரொம்ப ரொம்ப இதுக்கு மேல பகவான் எப்படி விளப்பார் சொல்லுங்க. ஆகாயம் பாத்தீங்கன்னா எங்கேயும் நிறைஞ்சிருக்கு. ஆகாயம் இல்லாத இடம் எங்கேயாவது இருக்குங்களா? ஆனா எதோடையும் கலக்காம இருக்கு. ஆகாயம் எதோட மிக்ஸ் ஆகுத பாருங்க. அதே போலதான் பிரம்மனின் பார்வையில் நிலைப்பட்டுள்ள ஆத்மா, பிரம்ம பார்வை, அதுல ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடம்போட உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. அப்ப ஏன் நம்ம கர்ம வினை, முக்குணங்கள், இந்த உடல், இது மூணு தான் செயல்படுத தவிர ஆத்மா இருக்கு. அதை சுத்தி அந்த கர்ம வினைகள் சூழ்ந்திருக்கு. இந்த கர்ம வினைகள் மூலமா உடல் எடுக்கிறோம். இந்த உடல் முக்குணங்களுடைய சேர்க்கையினால இந்த ஜட இயற்கையோட செயல்பட்டு மீண்டும் கர்மத்தை சேர்க்குது, இல்ல கர்மத்தை கழிக்குது. இப்படிதான் நமக்கு பிறவி கிடைக்குது. இந்த ஆத்மா இட்ஸ் இஸ் அ பிரம்ம நிலையை இருக்கக்கூடிய இந்த ஆத்மா பரமாத்மாவை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா நம்ம அந்த ஜட இயற்கையில மாட்டிட்டு அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். यदा प्रकाशयत्येह कृष्णं लोकम् इमं रवि क्षेत्रं क्षेत्री तदा कृष्णं प्रकाशयति भारत. यदा प्रकाशयत्येह कृष्णं लोकम् इमं रवि क्षेत्रं क्षेत्री तदा कृष्णं प्रकाशयति भारत. பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்தினான். ஒரு சூரியன் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் பிரகாசப்படுத்துற போல இந்த ஆத்மா உடம்புல என்ன ஆத்மா, இந்த ஆத்மா உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? டோட்டல் பாடியும் டேமேஜ் ஆயிடும். மொத்த பாடியுமே ஒண்ணுமே கொலாப்ஸ் ஆயிடும். சரிங்களா? இந்த ஆத்மா தான் என்ன பண்ணும்? நம்ம பாடி ஃபுல்லா எனர்ஜியை கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இது யாருக்கும் தெரியறது இல்ல. நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான் எனர்ஜியை கொடுத்துட்டு இருக்கு. சாப்பிடுற சாப்பாடு செல்ல வளர்க்கறது கொடுத்துட்டு இருக்க தவிர ஹோல் எனர்ஜி ஆத்மா ஃபுல்லா எனர்ஜைஸ் பண்ணிட்டு இருக்கு. பாடியை ஃபுல்லா எனர்ஜைஸ் பண்ணிட்டு இருக்கு. வயிற்றுல என்ன இருக்குன்னா ஜீரண சக்தியா இருக்கு. இப்படி எல்லாமே சக்தியை கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா தான். இந்த ஆத்மா ஒரு சூரியனோட ஒப்பிடுறாங்க. இந்த ஆத்மா நம்ம உடலம் போட்டு போயிடுச்சுன்னா எனர்ஜி எல்லாம் போயிடும். क्षेत्र क्षेत्रज्ञोर्येवम् अन्तरं ज्ञान सशुक्ष भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते वरम्. क्षेत्र क्षेत्रज्ञोर्येवम् अन्तरं ज्ञान सशुक्ष भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते वरम्. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள்
பரம இலக்கை அடைகிறார்கள். இதுதான் வந்து இது. உடம்பு ஆத்மா வேற வேற. நாம வந்து ஆத்மா. இந்த உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கர்மத்தால இந்த உடலை எடுக்கிறோம். முக்குணங்களோட சேர்க்கையினால இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்து யாரும் ஒருத்தவங்க புரியும். ஞானக்கண், இதுதான் ஞானன்றது. ஞானக்கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்தில் இருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். நம்ம இப்ப எல்லாம் ஏன் மாட்டிட்டு இருக்கோம்னா, இது நம்ம உடம்பு தான் நாமன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நான் ஆத்மா. இந்த ஆத்மா பரமாத்மாவை போய் அடையணும், பரமாத்மாவுக்கு தொண்டு செய்யணும். இதுதான் ஆத்மாவினுடைய ஒரு உண்மை நிலை. சாப்டர் 13 சம்மரி. அர்ஜுனா மொத்தம் 6 கேள்விகள் கேட்கிறாரு. 13.1 ஏதம் வேதிதம் இச்சாமி அந்த ஸ்லோகம் மூலமா கேட்கிறாரு. அப்புறம் கஷேத்திரனா என்ன, கஷேத்திரங்னா என்ன, அந்த ஞானத்தை வந்து 13.2 to 7 சொல்றாங்க. கஷேத்திரங்னாம் சபிமாம் வித்தி. அப்புறம் வந்து நாலேஜ், எப்படி நாலேஜை டெவலப் பண்ணிக்கலாம். 13.8 to 12 பெரிய ஸ்லோகம் சொன்ன பார்த்தீங்கன்னா மயி சனன்ய யோகேன அந்த ஸ்லோகம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நேயன என்ன, நாலேஜ்னா என்னன்றது வந்து 13.13 இருந்து 19 வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். சர்வதக பாணி பாதம் த அந்த ஸ்லோகம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரகிருதினா என்ன, புருஷனா என்ன, எப்படி போய் நம்ம பகவானோட சேர்றது, இது 13.20 இருந்து 26. காரணம் குண சங்கோஷ்ய, காரணம் குண சங்கோஷ்ய இந்த ஸ்லோகம் மூலமா தெரியும். நாலேஜ் ஞானம்னா எப்படி 13.27 இருந்து 35. கஷேத்திர கஷேத்ரஞோர் ஏவம் அந்தாரம் ஞான சக்ஷுஷ. ஹரே கிருஷ்ணா. இதோட இன்றைய கிளாஸ் முடிக்கிறேன். இப்போ வந்து shall we go for a poll? அனிருத் பிரபு, who is the knower of the body? இந்த உடலை அறிபவன் யார்? எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். இந்த உடம்பை யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? ஆத்மா ஆத்மாவை தெரிஞ்சுக்குதா, இல்ல பரமாத்மா தெரிஞ்சுக்கிறாரா, இல்ல ஆத்மாவும் பரமாத்மாவும் தெரிஞ்சுக்கிறாங்களா, இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல? யாருக்கு இந்த உடலை பத்தி ஞானம் இருக்கு? ஆத்மாவுக்கு மட்டும்தான் இந்த உடம்பை பத்தி ஞானம் இருக்கா, இல்ல பரமாத்மாவுக்கு மட்டும்தான் அந்த ஞானம் இருக்கு, இல்ல ஆத்மாவுக்கும் அந்த ஞானம் இருக்கு, பரமாத்மாவுக்கும் அந்த ஞானம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் தி போலிங். the soul and the super soul 50% பேர் வந்து கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஏன்னா சோலுக்கு வந்து நம்ம பாடியை மட்டும் தான் தெரியும். who is are சரிங்களா, தான் அந்த இது போட்டிருக்கோம். ஆங்கிலத்துல கொஞ்சம் இதுவா இருக்கு. soul and the super soul ரெண்டு பேருமே, சோலுக்கு வந்து இந்த பாடியை பத்தி தெரியும், சூப்பர் சோலுக்கு இந்த பாடியை பத்தி தெரியும். shall we go for the next poll? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. who eliminates the whole body by his energy? இந்த உடலுக்கு எப்படி சக்தி கிடைக்குது? உடல் மூலமா நமக்கு சக்தி நம்ம சாப்பிடுற சாப்பாடு மூலமா கிடைக்குதா, இல்ல அந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் சுத்தி இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ்னால கிடைக்குதா, இல்ல சூரியன்ல இருந்து நமக்கு கிடைக்குதா, இல்ல ஆத்மா இந்த உடலை வந்து ஒளிப்படுத்துதா? யார்கிட்ட இருந்து நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது, ஃபுல்லா எனர்ஜி வந்து எனர்ஜைஸ் பண்றது, நம்ம பாடி முழுவதும் சக்தியை கொடுக்கறது யார்? என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஸ்டாப் த போல் பிரபுஜி. 92% சரியான விடைகள் சொல்லியிருக்கீங்க. ஆத்மா, இந்த ஆத்மா தான் வந்து ஃபுல்லா, இந்த ஆத்மா உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் உள்ளார ஒன்னும் ஆக போறது கிடையாது. சூரிய வெளிச்சம் இருந்தாலும் இந்த பாடிக்கு எனர்ஜி கிடைக்காது. ஆத்மா உள்ளார இருக்க வரைக்கும் தான் நமக்கு எனர்ஜி. shall we go for the next poll?
Hare Krishna, everyone. Krishnan Dasan Pro has lost internet connection. He will reconnect in a minute. Please wait. Thank you. Hare Krishna, could you hear me? Hare Krishna. Yes, Prabhu, you're audible. Okay, there's some net problem. That's why I couldn't be able to connect. Now the problem has been solved. I'm connecting. Okay. You finished the fifth question, Prabhu? Hare Krishna. Yes, Prabhu, the results are on the screen. Okay, fine. Okay, now we will go for the question and answers. Yes, Prabhu. Hare Krishna, please unmute yourself and ask the question. Hello, Prabhuji. Hare Krishna, சொல்லுங்க. பிரபுஜி, எனக்கு உங்க கிளாஸஸ் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு 3 கேள்வி இருக்கு பிரபுஜி. கொஞ்சம் சில்லியான கேள்வியா தான் இருக்கும், பட் எனக்கு நிறைய டவுட் இருக்கு அதுல. கேளுங்க சொல்றேன். பிரபுஜி, நீங்க வந்து ருக்மிணி தேவி வந்து லக்ஷ்மியோட அவதாரம் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப ராதை யாரு ஜி? ராதா தேவி எந்த அவதாரம் ஜி? அதாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ராதை வந்து கிருஷ்ணருடைய இன்டர்னல் பொட்டன்சி, அவருடைய உள்ளார்ந்த சக்தி, பகவானுடைய உள்ளார்ந்த சக்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மகாலட்சுமி தாயார், ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியவங்க. ராதை வந்து அவருடைய இன்டர்னல் பொட்டன்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு ராதையும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்தந்த லீலா பண்ணும்போது வரக்கூடியவங்க, லீலைகள். அதாவது வந்து கோபிகைகளா இருந்த போது வந்து அவங்க வந்து ராதையா இருந்தாங்க. கண்ணனா, அதாவது வந்து என்னன்னா துவாரகையில வந்து அரசனா இருக்கும்போது வந்து ருக்மிணி தாயாரா இருந்தாங்க. சரிங்க பிரபுஜி. 2வது கேள்வி வந்து குந்திக்கு கிருஷ்ணர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் கர்ணன் அவங்களோட குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுதா? ஏன்னா வந்து குந்தி தேவி வந்து அந்த கடல்ல விடும்போதே கவச குண்டல்